ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வீட்டுக்கு தாங்க போகிறோம். நம்ம லவ் பேர்ட்ஸ் வளர்க்க போகிறோம்னு சொல்லி அப்டேட் வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு அவர் என்கிட்ட லவ் பேர்ட்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து எடுத்துக்கோங்கன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனோம். கிண்டி பயங்கரமாக ஆயிடுச்சுங்க. கிண்டி பிரிட்ஜ் ரொம்ப நாள் ஆச்சு நான் போய் பார்த்தா பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு. ஏன்னா நான் ஆஃபீஸ் வேறு ரூட்டு போகிறேன். அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு ஷாப் வந்துச்சுங்க. அந்த ஷாப்புக்குள்ளே உள்ள சரி விசிட் பண்ணுவோன்னு சொல்லி உள்ளே போனால் கிளி பயங்கரமாக இருந்துச்சு. எவ்வளோன்னு கேட்டால் 3 லட்ச ரூபாவாம். இதோட சின்ன கிளி வந்து 2 லட்ச ரூபாவாம் குட்டி. அதுக்குள்ளே நம்ம தலைவன் என்ன பண்ணால், நீங்கள் வரதுக்குள்ளே நான் ஸ்ப்ரே அடிச்சிருன்னு சொல்லி நம்ம மாப்பிள்ள சரசரன்னு ஸ்ப்ரே பெயிண்ட் எடுத்து அடித்து வச்சுட்டான். ஃபைனல் அவுட்புட்டு நம்ம கூண்டு இப்படி தாங்க, செட்டப் இப்படி தான். நாளைக்கு அதோட அப்டேட் ஒன்று ஒன்றா வரும். அடுத்து நம்ம லவ் பேர்ட்ஸ்க்கு என்னென்ன ஃபுட்ஸ் கொடுக்குறோம், ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஃபுட் மாற்ற போகிறோம், அதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். மோர் தென் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பை பை, தேங்க்யூ.